ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம நேச்சர் எசன்ஸோட லாக்டோ ப்ளீச் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லோக்கல் ஸ்டோரில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அது வந்து காலி ஆயிடுச்சு. இது வந்து என்னோடய செகண்ட் பர்ச்சேஸ் ஃப்ரம் அமேசான். 100 கிராம் ரீட்டெயில்ஸ் ஃபார் 190 ருபீஸ். பட் அமேசானில் 10% ஆஃபில் 171 ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா இது வந்து ஒரு நேச்சுரல் மில்க் ப்ளீச் வித்தவுட் ஆக்டிவேட்டர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்ட் க்ளோ, ரிமூவ் ஸ்டான்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து லாக்டிக் ஆசிட் ப்ரெசென்ட்டாக இருக்கிறதுனால ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அன்இவன் காம்ப்ளெக்ஷனுக்குலாம் நல்லா ஒர்க் ஆகும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கிளிசரின் இருக்கிறதுனால ரெஃப்ரெஷர்ஸ் அண்ட் ஹைட்ரேட்ஸ் த ஸ்கின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து லாவெண்டர் ஆயில் ப்ரெசென்ட்டாக இருக்கிறதுனால ஒரு நல்ல வந்து ஸ்மெல் வந்து இதிலேருந்து வருது. இதில் வந்து டிப்புன்னு போட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கெட் பார்ட்டி ரெடி ஸ்கின் இன் ஜஸ்ட் 15 மினிட்ஸ்னு போட்டிருக்காங்க. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு தின் லேயராக அப்ளை பண்ணால் போதும். தின் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் 15 மினிட்ஸுக்கு வந்து அப்படியே விட்டுறணும். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் நம்ம கையை வந்து நல்லா வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம்ல க்ரீம், இது மேலே நல்லா வந்து ஒரு மசாஜ் பண்ணி ஒரு 5 to 10 மினிட்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நல்லா வந்து எக்ஸஸ் வாட்டர்லாம் ரிமூவ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தான ஸ்கின் வந்து கிடைக்கிது. ரெகுலர் யூசேஜில் நம்மளால் விசிபிள் ரிசல்ட்ஸை வந்து பார்க்க முடியும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோவும் இருக்குது. இதை வந்து நம்ம போத் ஃபேஸ் அண்ட் நெக்குக்கு யூஸ் பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணால் நம்ம அந்த டேன் எல்லாம் ரெடியூஸ் ஆகிறத வந்து விசிபிளாக பார்க்கலாம். நீங்கள் யாராச்சும் இதை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you in the next video. Bye bye.